தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது வந்து கார்ன்ஃப்ளவர் ஹல்வா. கார்ன்ஃப்ளவர் ஹல்வா சாஃப்டாக டேஸ்டியான ஹல்வா எப்படி செய்யுது நான் உங்களுக்கு சொல்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு 1/2 கப் எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து 1/2 கப் எடுத்திருக்கேன். பாதாம் அப்புறம் வந்து முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து கொஞ்சம் வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி கொஞ்சம், ஃபுட் கலர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். நெய் வந்து உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து 2 கப் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மைக்ரோவேவில் வைக்கக்கூடிய பவுல் எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு, சர்க்கரை, சுகர். இப்போ வந்து 2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாகவே ஊற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கட்டி இல்லாமல் நல்லா கலரிக்கலாம். கட்டி இருக்கக்கூடாது, அதனால் நல்லா கலரிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இப்போ வந்து ஃபுட் கலரும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். எந்த கட்டியும் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஓகே, இப்போது ஒரு 1/2 ஸ்பூன் அளவு மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் ஊற்றுறேன் பாருங்கள். சும்மா ரொம்ப கம்மியாக 1/2 ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிக்கலாம். எதுக்குன்னா தீஞ்சு போகாமல் இருக்கும், அதுக்காக. இப்போது மைக்ரோவேவில் நம்ம வந்து ஒரு 6 மினிட்ஸ் மட்டும் வைப்போம். எவ்ரி 2 மினிட்ஸ் கொஞ்சம் நம்ம எடுத்து நல்லா கிளறி விடலாம். இப்போது 2 மினிட்ஸ் ஆயிருக்கு. 2 மினிட்ஸில் எடுத்து கிளறி விடலாம். இப்போ மறுபடியும் இன்னொரு 2 மினிட்ஸ் உள்ள வைப்போம். இப்போது மறுபடியும் எடுத்து ஒரு கிளறி வைக்கலாம். இதில் இப்போ வந்து நம்ம நெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் ஊற்றிக்கங்க. அல்வாங்கிறதுனால நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கம்மியாக வேணாலும் நீங்கள் கம்மியாக விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லா கலையாச்சு. இதை நான் ஒரு 10 செகண்ட் மட்டும் மறுபடியும் வச்சேன். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு 2 செகண்ட், அப்புறம் மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ், அதுக்கப்புறம் ஒரு 30 மினிட்ஸ் மட்டும் வச்சுருக்கேன். அந்த முந்திரி பருப்புலாம் போட்ட பிறகு ஒரு 30 செகண்ட் மட்டும் வச்சுட்ருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு தாம்பூலத்தை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டு, அதில் வந்துட்டு இந்த மாதிரி நெய் தடவிக்குங்க. நெய் தடவிக்கிட்டு இந்த அல்வாவை அதில் போட்டுடலாம். இந்த மாதிரி அந்த தாம்பூலத்தில் அல்வாவை போட்டு இது பண்ணிக்கோங்க. இது ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் ஆறட்டும். அப்புறம் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நெய் தடவி வச்சுட்டு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இது மேலே கூட நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் முந்திரி பருப்பை தூவிக்கலாம். தூவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா தட்டி விட்டுடுங்க, எல்லாம் ஈக்குவலாக இருக்க மாதிரி. ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா இமீடியட்டாக செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலைங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. இதை வந்து இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போது இது வந்து நான் ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு, நான் கட் பண்ணுறேன்.
கார்ன்ஃப்ளவர் ஹல்வா ரெடி. இந்த மாதிரி நீங்கள் பேக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எத்தனை நாள் ஆனாலும் ஒன்றும் ஆகாது, நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நன்றி.